Vivekananda Glass Bridge Thiruvalluvar statue போயிருந்தோம். ஸோ இங்கே போகிறதுக்காக நாங்கள் ஆன்லைனில் ஸ்லாட் புக் பண்ணி 300 rupees டிக்கெட் வாங்கியிருந்தோம் போட்டிங்காக. நீங்கள் நேரில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பட் க்யூ வந்து ரொம்ப பிக்காக இருக்கும். 100 rupees டிக்கெட் அவைலபிளாக இருக்கும். அங்கேயுமே 300 rupees நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு போட்டில் நம்மளை வந்து விவேகானந்தா ராக்கில் விட்டுருவாங்க. நம்ம இங்கே விவேகானந்தா ஸ்டாச்சு மெடிடேஷன் அதெல்லாம் பண்ணிட்டோன்னா இங்கேருந்தே திருவள்ளுவர் ஸ்டாச்சுக்கு கனெக்டிவிட்டி இந்த கிளாஸ் பிரிட்ஜ் இது வழியாக தான் போயாகணும். நீங்கள் இந்த வியூவை வந்து என்ஜாய் பண்ணி நீங்கள் நடந்து போனீங்கன்னா திருவள்ளுவர் ஸ்டாச்சு வந்து ரீச் ஆகிடுவோம். திருவள்ளுவர் வியூ பார்த்துட்டு ரிட்டன் நீங்கள் ராக் மெமோரியல் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் போட்டிங்கில் ரிட்டன் நீங்கள் அவங்க எங்கே பிக்கப் பண்ணாங்களோ அங்கேயே ட்ராப் பண்ணிவிடுவாங்க.